present here. If I could go back and relive on one memory, it could be my college day celebration. Let's come together to celebrate and talent and achievements of our students on this fourth college day function. Namakkal Bounsekers Arts and Science College for Women, as we gear up to celebrate another successful year. வெள்ளி விழா உலாவரும் நேரம், கனிகள் பூக்களோடு கை கொடுக்கும் நேரம், வெளிச்சம் விளக்குகளோடு விளையாடும் நேரம், அது இந்த பொன்னான நேரம். ஆம், நாமக்கல் பான்செக்கஸ் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நான்காவது கல்லூரி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆன்றோர் சான்றோர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். Let us begin with a prayer. I would like to invite our college choir team to sing the prayer song followed by Tamil Thai Vaalthu. I request you all to stand up for the moment for the prayer song. அகிலம் படைத்து அறிவை விதைத்து அன்பை கொடுத்து விண்ணின் ஒளியில் கண்ணின் கருவிழியாய் வந்த இறைவனை வணங்கி இறைவணக்கம், அதனை தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்து. Has written
that provokes emotion in every moment filled with feelings. Now, the welcome dance team to cheer with us and begin our college day to perform on the stage. பாரதம் போற்றும் நடனம் பக்தியுடன் பார்க்கும் நடனம் கடவுள்களின் அர்ப்பணம் காவியங்களில் இடம் பிடித்த நடனம் அபிநயம் பிடித்து பரதம் ஆடிட இதோ எம் கல்லூரி மாணவிகள் உங்கள் கண் முன்னே. சரணாகின்றே உன் பாதம் சரணாகின்றே உனில் வாழும் நினைவாகின்றே உனை பிரிய உறவாகின்றே உனை சேரும் சேரும் உயிராகின்றே.
விருந்தளிக்க பாவம், ராகம், தாளம் என்ற மூன்றையும் சேர்த்து நடனமாடிய எமது கல்லூரி சிட்டுகளுக்கு நன்றி. Now I request all the dignitaries to come on the stage to occupy the seats. நமது கல்லூரியின் நான்காவது ஆண்டு விழாவிற்கு அலங்கரிக்க வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்களை மேடையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 10 days of diligent study is equivalent to one day with a great professor. Now I would like to call upon our academic vice principal Dr. S.K. Kavita, Department of Commerce, to deliver the welcome address. Good evening and warm welcome to one and all present here. I have been honored and privileged to deliver a welcome speech and feeling lucky to be part of this celebration. I like to heartily welcome our today's chief guest, Mr. P.M. Imiyavaramban, M.E. DSP, Thirichungod Subdivision, Namakkal. A man of bravery and an inspiration to young generation. I welcome you, sir. The future belongs to those who believe in the beauty of their dreams. I like to welcome our education secretary, Reverend Sister Dr. Mariamal, Bonsakas College, a woman with enormous dream for the development of the students. I welcome you, sister. A truly great principal is hard to find, difficult to part with, and impossible to forget. I welcome our beloved principal, Dr. Sister Margaret Daisy, Bonsakas Arts and Science College, Veppadai, who is always an inspiring personality. I welcome you, sister. A successful team is a group of many hands and one mind. I welcome our beloved secretary, Sister Alfonza, who is always behind us for all our success. I welcome you, sister. I would like to extend to welcome our special invitees, Reverend Father Prasanna, Reverend Father Nyanraj, our final host sisters and aspirants. We are honored to have you all as our guests. Your presence adds a special touch to our events. My special welcome goes to Balamurugan and Kavin Kumar sir for our program. I welcome you, sir. Teachers are the champions who lead students towards success. I welcome all our heads, faculties, non-teaching, who are always a leader for the success of our students. I welcome you all. Parental love is the only love that is truly selfless, unconditional, and unforgiving. I wholeheartedly welcome the parents who have come over here to always support and encourage us. I welcome you all. Education is the most powerful weapon you can use to change the world. Last but not least, I welcome our students community who are the glittering stars to change the world. I welcome you all. Once again, I welcome you all. Thank you. நமது கல்லூரியின் நான்காவது ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் நட்சத்திரங்களுக்கு வரவேற்பு சாமரம் வீசி வரவேற்ற எமது கல்லூரியின் துணை முதல்வர் எஸ் கே கவிதா அவர்களுக்கு நன்றி. Honor is a proud. Now I request our principal Dr. Sister Margaret DC to honor our chief guest திரு பி எம் இமயவரமன் DSP திருச்செங்கோடு நாமக்கல் with a shawl and followed by honor with a memento by our academic vice principal Dr. SK Kavita. ஆண்டவன் அரவணைப்பில் அன்பு உள்ளம் கொண்டவர், சிந்தை அணு ஒவ்வொன்றிலும் சேவை உள்ளம் கொண்டவர். ஆம், எமது கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி மார்க்ரே டேசி அவர்கள் இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர். திரு பி எம் இமயவர்மன் அவர்களுக்கு பொன்னாடை போத்த எமது கல்லூரியின் துணை முதல்வர் எஸ் கே கவிதா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யும் தருணம் இது. Now
I request our college secretary, Sister Alphonsa, to honor our special guest, Dr. Sister Maria Mal, Education Secretary, Bonsecours College, with a shawl and followed by honor with a memento by Dr. A. Regina Mary, Head and Assistant Professor, Department of Tamil. நமது கல்லூரியின் நான்காவது ஆண்டு விழாவிற்கு கௌரவ விருந்தினராக வருகை தந்துள்ள போன்ஸ் கல்லூரியின் கல்வி செயலர் முனைவர் அருட்சகோதரி மரியம்மாள் அவர்களுக்கு, எமது கல்லூரியின் செயலர் அருட்சகோதரி அல்போன்சா அவர்கள் பொன்னாடை போத்த, தமிழ்துறை தலைவர் முனைவர் ரெஜினா மேரி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் நேரம் இது. I requested our principal sister, Dr. Margaret Daisy, to honor our special invitees, Mr. Balamurugan sir and Praveen Kumar sir, with a shawl. எமது கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி மார்க்ரே டேசி அம்மா அவர்கள் நமது கௌரவ விருந்தினர். பாலமுருகன் அண்ட் கவிக்குமார் சாருக்கு பொன்னாடை போர்த்துவது பொன்னான தருணம் இது. Thank you all the dignitaries. சிறப்பு செய்த நல்லுள்ளங்களுக்கு நன்றிகள் பல. No matter if it seems impossible, no matter if it takes time, no matter if you have up all rights, just remember the feelings of success is the best thing in the entire world. Now it's a time to honor our students for the achievements. To presenting the list of achievers, I would like to invite Mrs. R. Aarthi, Head and Assistant Professor, Department of BBA, followed by Mrs. S. Vaidegi, Assistant Professor, Department of Computer Science and BCA, for the academic year 2023-2024. உழைக்கும் மக்களின் வியர்வை துளிகள் தான் சரித்திரத்தின் சரித்திரம். அந்த சரித்திரத்தின் பக்கங்களில் இடம் பிடித்த எமது கல்லூரியின் வெற்றியாளர்களை சிறப்பு செய்யும் தருணம். ஆம், சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கும் பொன்னான நேரம் இது. Proficiency 2023-24, achievement is talent plus preparation. As we come together to recognize excellence, let us applaud the dedication and hard work of those who have attained proficiency in their endeavor. Now I call upon our DSP sir, Mr. Imayavaraman, to honor our proficiency holders for the academic year 2023-24. Sir, we request you. We will start with PGs. A. Meenavati, first MSc Max. M. Subhashree, first MSc Physics. Please give them a big round of applause. M. Subhashree, first MSc Physics. K. Jennifer. Students, please give them the big round of applause. K. Jennifer, first MSc Chemistry. R. Ramya, first MSc Maths. R. Ramya, first MSc Maths. Yes, Akshaya, first MCOM. Yes, Akshaya, first MCOM.
Now comes UG, Department of Chemistry, third year A. Subiksha. Second year V. Venishka. First year D. Priyadarshini. First year D. Priyadarshini. Department of Biotechnology. First year C. Priyadarshini. C. Priyadarshini. Second year S. Aarthi. S. Aarthi. Department of Microbiology. First year B. Devashree. Department of BSCCS. Third year B. Jayanti. Second year G. Priyadarshini. Second year G. Priyadarshini. First year A. Niveta. First year A. Niveta. Department of PCA. Third year P. Kirtana. First year B. Yuvadarshini. Yuvadarshini. Department of TFD. Third year G. Vinodini. G. Vinodini. Second year D. Renita. Second year D. Renita. K. Indumati. K. Indumati. First year M. Pavitra. First year M. Pavitra. Department of Commerce. Department of Commerce. Third year J. Jocelyn. First year V. Sasikala. First year V. Sasikala. Department of Commerce EA. Third year A. Kritika. A. Kritika. Second year T. Harita. Second year T. Harita. First year R. Priyadarshini. R. Priyadarshini. Department of BBA. First year A. Kokila. Department of English. Third year R. Vinodini. R. Vinodini. Second year S. Revati. Second year S. Revati. First year P. Brinda. Department of Tamil. Third year S. Aarthi.
last year, K. Geeta. Percentage attendance 2023-24, every day counts. College success start with your attendance. Now it's time to cherish 100% attendance holder. Now I call upon Balamurgan sir and Praveen Kumar sir to distribute certificate for 100% attendance. First come PGs, S. Akshaya, first MCOM, M. Divya, first MCOM. Now come UGs, third year, A. Subiksha, first year, M. Janaki, Department of Biotechnology, second year, P. Soumya, M. Priyadarshini, first year, P. Soundarya, Department of Computer Science, third year, A. Komati, S. Hema, Department of Textiles and Fashion Designing, second year, D. Renita, S. Mruduna, Department of Commerce, third year, K. Rajeshwari, V. Vimala, second year, K. P. Saubhakya, N. Mohanapriya, V. Kirtana, first year, V. Sandhya, Department of Commerce CA, third year, S. Meena, P. Soundarya, K. Yunus, first year, R. Priyadarshini, J. Aisha, G. Samundeshwari, Department of BBA, first year, A. Kokila, Department of English, second year, K. Ovia, first year, P. Brinda, Department of Tamil, third year, R. Rajeshwari. Now come office bearers. It's time for office bearers. A token of appreciation for the whole team for their dedicated hard work. M. Priyadarshini, President, Second Biotechnology. A. Margaret Rita, Vice President, First Chemistry. P. Soumya, Cleanliness Secretary, Second Biotechnology. K. Ovia, Discipline Secretary, Second BA English. S. Sindhubai Ravi, Sports Secretary, First Microbiology. V. Venishka, Cultural Secretary, Second Chemistry.
and effort should be cherished and acclaimed. Now it's time to announce best outgoing student of the year. It's none other than A. Subhiksha, 3rd BSc Chemistry. Thank you for all the dignitaries to distribute the prize. Thank you. வெற்றி வாகை சூடிய கண்மணிகளுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களுக்கு ஊக்கம் அளித்தமைக்கு நன்றிகள். I request all the dignitaries to have your seats, please. Your heart is slightly bigger than the average human heart. That's because you are a good professor. Now, I would like to call upon Mrs. R. Geeta Devi, Head and Assistant Professor, Department of Textile and Fashion Designing, to deliver the special guest address. Life is a collection of moments, and each evening is a chapter waiting to be written. Make it a memorable one. Good evening. On this gracious occasion, with immense joy and pleasure, I extend my gratitude to Reverend Sister Dr. Maria Moll. She has dedicated her life in the noble ministry as a Franciscan nun of Bonsecours congregation and has contributed to the welfare of the society and student community. She commenced her academic journey in 1984. As a teacher in various schools of Bonsecours, she has also proved her leadership by serving as a headmistress in schools. She further aggrandized her administratorship as a principal of Bonsecours College for Women, Tanjavur, from 2002 to 2013. It's my privilege to announce she is the first and foremost principal of the first higher education institution of Bonsecours Congregation. She has put in her incessant efforts towards rendering quality education to the rural students' community by transforming and empowering them to emerge out as brilliant achievers of the world tomorrow. She took charge as Secretary for Education of Bonsecours Congregation in 2018. She has played a major role by coordinating with the Mother General for establishing higher educational institutions in various parts of Tamil Nadu. Besides being an academician and administrator, she is a very good counselor in the Educational Ministry of Congregation. With a tender touch of parental love, warm smile and gentle approach, she wins the hearts of many and renders her counseling to those in distress. Her testimonies are evident through the various awards that she received in her evangelical and educational tenure. That fulfilling the divine will of God and her calling to serve with dedication and sacrifice. She is a very visionary leader and upholds the vision and mission of Bonsecours Congregation in all endeavor. Thank you. Thank you, ma'am. Now I welcome our special guest, Reverend Dr. Maria Moll, Bonsecours Education Secretary, to deliver the special guest address. Now I request our Administration Vice Principal, Sister Gracie, to honor our special guest, Shanti Kasi Kumar, Shanti Group of Industry, Tirupur, with a shawl and followed by honor with a memento by our College Staff Secretary, Mrs. M. Rekha. கல்லூரியின் 4வது ஆண்டு விழாவிற்கு கௌரவ விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சாந்தி காசிக்குமார் அவர்களுக்கு நமது கல்லூரி நிர்வாக துணை முதல்வர் அருட்சகோதரி கிரேசி அவர்கள் பொன்னாடை போர்த்த, ஆசிரியர்களின் செயலாளர் திருமதி மா. ரேகா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி அன்போடு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Good evening to all. Girls, good evening. How are you? Are you happy today? Yes, you are all happy because we are celebrating college day, 4th college day.
So fourth college day, so morning we have celebrated first graduation day, isn't it? Yes. Now how many alumni are here? The girls, those who got their graduation morning, how many of you are here? Only one. Only one. You are doing your PG here? No. So clap hands for the alumni of our college. So just I wanted to ask one question to you all. What you have learned or learning in this college? What's the name of the college? Bonsackers College, Arts and Science College for Women. So previously, what was the name of the college? Sri Kandan College. That is a co-ed college. So after the society was transferred to Bonsackers Society, it was named as Bonsackers Arts and Science College for Women. So it is converted as Women College. Right? Why it is converted as Women College? Can you guess? To empower women. Very good. Clap hands for the girl who has given the answer. So, to empower women, the Bonsackers Society converted this co-ed college as Women College. Right? What are the special things that you are getting in this college? What is the speciality of this college? See, if I ask this question to LKG, UKG students, happily the students will be giving answer. But I want you, the Bonsackerians, to give answer at least few points. What is special in this college? Why your parents selected this college? Or why you selected this college? Pardon? Less fees. Safety. Safety, very good. Then? It's a women's college. And then? Education. The college, so you believe Bonsackers College gives good education. Right? Then? Discipline. Very good. So clap hands. If I ask this question to small children, school children, immediately they say discipline, moral, good education, right? So I know that you are aware of the college, because if you join in Bonsackers College, you will get good education, good moral, good ethics, and you will be safety, you will be safe. So your parents need not afraid of you, because they will be பிள்ளை போச்சு பள்ளி காலேஜுக்கு இன்னைக்கு எப்போ வருவாளோ தெரியாது எப்படி வருவாளோ தெரியாதுன்ற பயம் பெற்றோருக்கு இருக்காது. அப்படி தானே பேரண்ட்ஸ் இங்கே இருக்கீங்க? அப்படி தானே? அதாவது இந்த பான்சக்கஸ் கல்லூரியில் உங்கள் மகளை சேர்த்த பிறகு நீங்கள் பயந்தது உண்டா? பெற்றோர்களே, நீங்கள் பயந்திருக்கின்றீர்களா? இல்லை. ஸோ இந்த கல்லூரி உங்கள் மகளுக்கு சிறப்பான கல்வியை கொடுக்கின்றது. ஒரு பெண் படித்தால் அந்த பெண்ணால் என்ன நடக்கும்? சமுதாய மாற்றம் நடைபெறும். இன்று காலை எங்களது இந்த கல்லூரி தலைவி அவர்கள் மிகவும் அழகாக எடுத்து சொன்னார்கள். ஒரு பெண் படிக்கும் பொழுது அந்த சமுதாயத்தில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அந்த பெண் தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்கின்றாள். தன்னை சுற்றி உள்ளவர்களை, தனது குடும்பத்தினரை, தனது குழந்தைகளை அவள் நல்ல முறையில் வளர்ப்பாள். அவர்களை சிறப்பான விதத்தில் அவள் மேன்மைப்படுத்துவாள் என்று.
எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்கள் இந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்தமைக்காக நாங்கள் இந்த கல்லூரியின் நிர்வாகம் உங்களை வாழ்த்துகின்றது. ஏனென்றால் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது இந்த காலத்தில் மிகவும் அரிதாக இருக்கின்றது. சிறு குழந்தைகளையும் நாம் தனியாக விடுவதற்கு அஞ்சி கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்திலே உங்களது வாலிப வயதில் இருக்கின்ற உங்கள் மகள் இந்த கல்லூரி வளாகத்திற்கு வந்துவிட்டாள் என்றால் அதனால் அவளது வாழ்க்கை உயரும், அவளது அறிவு உயரும், ஞானம் உயரும், அவளது செயல்பாடுகள் சிறப்பானவையாக இருக்கும் என்று நீங்கள் நம்பி இந்த கல்லூரிக்கு உங்கள் மகளை அனுப்பி வைக்கின்றீர்கள். நன்றி. இன்னொரு கேள்வி, இந்த கல்லூரியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்கிறீங்க, என்னென்ன சப்ஜெக்ட் கற்றுக்கிறீங்க? தமிழ், இங்கிலீஷ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், காமர்ஸ், சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ், கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். இன்றைக்கு நமது ஸ்போக்கன் இங்கிலீஷ், வெரி குட், ஸ்போக்கன் இங்கிலீஷ், யூ ஆர் லேர்னிங் ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸோ யூ ஆர் ட்ரையிங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ், ரைட்? எஸ் யூ ஆர் ட்ரையிங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ் அண்ட் யூ ஆர் ஸ்பீக்கிங் இன் இங்கிலீஷ், ஆம் ஐ ரைட்? எஸ் ஸ்பீக்கிங் இங்கிலீஷ் ஆர் ட்ரையிங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ், குட், பிகாஸ் இட் வில் ஹெல்ப் யூ டு டெவலப் இன் யுவர் லைஃப். பிகாஸ் இஃப் யூ கோ டு எனி ஆஃபீஸ் ஃபார் த பிளேஸ்மெண்ட், இமீடியட்லி தே வில் பி ஆஸ்கிங் வெதர் தே வில் பி டெஸ்டிங் யூ வெதர் யூ கேன் ஸ்பீக் இன் இங்கிலீஷ், ரைட்? ஸோ டியர் கேர்ள்ஸ், வி த பான்சக்கஸ் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் பான்சக்கஸ் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ் அண்ட் என்ஹான்ஸ் யுவர் செல்ஃப் இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ், ரைட்? ஸோ எஜுகேஷன் இஸ் நாட் த ஃபில்லிங் ஆஃப் எ பெயில், அதாவது இந்த படிப்பு என்பது, கல்வி என்பது, இந்த நம்ம பில்டிங்லெல்லாம் இதை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து என்னாகும், அங்கங்கே மழை பெஞ்சி அல்லது தண்ணி ஒழுகி என்னாகும், பெயிண்ட் எல்லாம் போயிருக்கும். போன பெயிண்ட்டை நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு வருடமும் அதை அதே மாதிரி பெயிண்ட் வச்சு மறுபடியும் புதுப்பிப்போம். அது போன்றது அல்ல கல்வி, சரியா? அதாவது ஒரு பேலான ஒரு இடத்தை நாம் புதுப்பிப்பது போல இருப்பது அல்ல கல்வி. ஆனால் கல்வி என்பது லைட்னிங் எ ஃபயர். லைட்னிங் எ ஃபயர் என்னது? விளக்கை ஏற்றுவதற்கு சமம். கல்வி என்பது, அதாவது நம்ம ஃபில் பண்ணுற அந்த பேலான இடத்தை ஃபில் பண்ணுறது அல்ல, மாறாக கல்வி என்பது விளக்கை ஏற்றுவதற்கு சமம். விளக்கை ஏற்றினால் என்ன ஆகும்? விளக்கை ஏற்றினால் என்ன ஆகும்? ஒளி கொடுக்கும், எரிந்து ஒளி கொடுக்கும். அந்த ஒளி சின்ன இடத்துல இருக்குமா? சின்ன இடத்துல தான் இருக்குமா? நோ. அப்போ எங்கே போகாது? எத்தனை தூரம் அது கடந்து சென்று தனது ஒளியை கொடுக்க முடியுமோ அத்தனை தூரம் அது என்னாகும்? வீடு பூட்டியிருந்தால் கூட அந்த சின்ன கதவு சந்து வழியாக கூட அது என்னாகும், என்னாகும் அது? ஒளி ஊடுருவி செல்லும். அது போன்றது தான் கல்வியும். ஸோ எஜுகேஷன் வந்து, அதாவது கல்வி என்பது ஒரு பெண்ணுடைய கதவுகளை தனக்குள் மூடி வைப்பது அல்ல, மாறாக இது வந்து அவள் பல இடங்களிலும் பிரகாசிக்க செய்கின்ற ஒரு ஒளிக்கதிர் போல. எனவே அன்பான மாணவிகளே, இந்த இளம் கல்லூரி, அதாவது பான்சக்கஸ் மகளிர் கல்லூரி, 4 ஆண்டுகளே ஆன குழந்தை கல்லூரியில் நீங்கள் படித்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களது ஒளி அனைவர் முன்னும், மனிதர்கள் முன்னால், உங்களது வீட்டில் உள்ள உங்கள் பெற்றோர்களின் முன்னால், உங்கள் தெருவில் உள்ள உங்கள் உறவினர்கள் முன்னால்,
உங்கள் ஊரில் உள்ள ஊர் மக்களின் முன்னால் இன்னும் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களை எடுத்து காட்டி உங்களுக்கு நல்லதொரு வளமான வாழ்வை தரும் என்ற நம்பிக்கையில் இந்த கல்லூரி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான செய்து இந்த கல்வி பணியானது சிறந்து விளங்க மீண்டுமாக இந்த கல்லூரி விழாவில் உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. தோன்றிய வார்த்தைகளை எல்லாம் வரிகளாக அமைத்து தமிழ் மழலையை எங்களிடத்தில் தவளவிட்டு எங்கள் மனதில் ஊக்கம் தோன்றி ஆக்கமோடு சாதனை பாதையில் செல்ல வழிகாட்டிய கௌரவ விருந்தினர் அவர்களுக்கு நன்றிகள். Now it's a time to honor our faculty members who scored 100% result in the for the academic year 2023-2024. I would like to invite Mrs. R. Aarthi, Hidden Assistant Professor, Department of BBA, followed by Mrs. S. Vaidegi, Assistant Professor, Department of Computer Science and BCA, for the academic year 2023-2024. 100% result by faculty. It's a proud moment as a faculty. The influence of a good teacher can never be erased. Now it's time to honor our faculty members who produced 100% result. We request our guest of honor, Mrs. Santhi Kaushikumar, to acknowledge our faculty members with a memento. Now I call upon Sister Grace, Vice Principal and Assistant Professor. Assistant Professor, Department of Textile and Fashion Design. Dr. R. Regina Mary, HOD, Department of Tamil. Mrs. R. Geeta Devi, HOD, Department of TFD. Sister Rita, Assistant Professor, Department of Computer Science. Now, 100% attendance. Miss A. Veda, HOD, Department of Chemistry. Miss J. Kamila Jose, Assistant Professor, Department of Textiles and Fashion Designing. NSS Coordinator of the Year goes to Dr. A. Sudha, HOD, Department of Biotechnology and Microbiology. One child, one teacher, one pen can change the world. Now we are very much delighted to announce the best faculty of the year goes to Miss A. Veda, HOD, Department of Chemistry. Thank you, all the dignitaries, please have your seats. Now I request all the dignitaries on the stage to come down and occupy the seats in the front row. மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் மற்றும் ஆரோ சகோதரிகள் அனைவரும் மேடையின் கீழ் முன் வரிசையில் வந்து அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Folk dance team to perform on the stage covered by Miss S. Aruna, Department of Physics.
த்ரீ ஃபோர். நம்பிக்கையோடு பயணிக்கும் எமது நாமக்கல் போன்செக்கஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சாதனை பாதை இதோ உங்கள் கண் முன்னே. On the field of curricular, co-curricular and extracurricular activities of our Bonsakas Arts and Science College, Vepadi. During 2019, the regular tertiary Franciscan Sisters of Our Lady of Bonsakas, a charitable society, that is our mother society, bought Sri Kandan Arts and Science College from Sri Kandan Education Trust. Officials from Periyar University inspected the college and got satisfied with infrastructural facilities, lab equipment availabilities, and also they recommended official approval order from Collegiate Education Chennai for the following: management change from co-education to women's college, college name change from Sri Kandan College of Arts and Science to Bonsakas Arts and Science College for Women on 17th February 2021. Dr. Mariamal is appointed as a secretary and Sister Dr. Margaret Daisy as a principal of the college. Sister Jacinta is appointed as superior and administrator of our college, was successfully started officially on 11-9-2020 with 7 faculty members, 5 non-teaching staff. In spite of COVID pandemic, we got admission of 54 students in UG, 5 students of PG. Today, we feel happy that the first batch of 59 students got graduated. And inauguration day was celebrated on 26th October 2021. Most Reverend Dr. Arul Selvam Rayappan, Bishop of Salem Diocese, presided as chief celebrant of the Holy Eucharistic celebration. College building opened by Dr. M. Madhivendan, MLA of Rasipuram, Minister of Tourism, in the presence of dignitaries, Professor Dr. R. Jagannathan, Vice Chancellor, Periyar University, Salem, Very Reverend Dr. Marie Flomi, FBS, Superior General, Bonsakas Congregation, and through P. Tangamani, ex-minister and MLA of Kumarapalayam, and the general counselors with provincials of Bonsakas Congregation gave their presence and blessed us. Concelebration with fathers from Salem Diocese and from various religious congregations made the function grand success. To teach the democracy from younger age, Students Council election is conducted every year. In order to develop all-round personality, free bridge courses like tailoring, computer class and spoken English throughout the academic year on rotation basis, every day 1 hour assigned for the same and trained by our faculty members. Apart from curriculum, our students had learned Tally, Python, Spoken English, CAD, and beautician courses, which helps them a lot in recruitment. Memorandum of Understanding, MOU. Our college signed MOU with the CSE Computer Education, Tiruchankode, Boston Training Academy, US, Edunet Technologies, IBM-based companies, Bangalore, IRIS Language Studio, Chittor, IPCS Global, Erode. To bring out the extra talents from our faculty members, we have conducted 5 FDP programs and the faculties are actively participating in non-Mudalvan FDPs. Pongal is a common festival for Tamilians. It's a special festival for our congregation too.
For Pongal celebration, we invited school students from Veppadai Government School, Saudapuram Government School and ICL Government School and made them to participate in all Tamil games. Tamil Nadu is famous for unique for its traditional food culture. Nowadays, our Indians are imbibed with Western food culture. To insist about traditional food of Tamil Nadu, we conducted traditional food festival. Interested students from every department made delicious traditional food and sold in their stalls. It was a grand success and it was telecasted in Namapalli Palayam YouTube channel and published in Kalaikadhi newspaper. கல்லூரி வளாகமே கடல் போல் காட்சியளிக்க அறுசுவை மனம் காற்றில் வீச அடடா அந்நாளில் பண்டை காலத்திற்கே வான்செக்கர்ஸ் கல்லூரி அழைத்து சென்றது. Our Lady of Bonsuckers is the patron of our college. So we are celebrating her feast every year in a very grand manner with 9 days of novena. During that 9 days, every day, each department take over the responsibility of novena. Every year, Christmas Day was celebrated in a grand manner. Tamil Department, Dr. R. Regina Mary is the HOD of the department, Mrs. Rekha, Ms. Banumati and Dr. C. Yashoda are assistant professors. The department conducting singing competition, essay writing, drama and kavide writing. Old coin and vintage monuments exhibition every year. Department conducted 3 Tamil Literacy Association inaugural, 1 webinar, 4 seminars and 2 workshops and exhibition during the last 4 academic years. The department students visited to Hindu newspapers, Keeladi, Kanyakumari and Tanjore and explored their subject knowledge. English department. Miss Purnima is the head of the department. Miss Kausalya and Miss Maximin are assistant professors of the department. The department conducted 1 webinar, seminar, guest lecture and interdepartmental fest. The English Literary Association was inaugurated in the name of Sheshai Brant Swam. The department conducted guest lecture program on exploring the literary abode. Unveiling the wonders of literature as a part of extension activity, students has visited various schools around Sangagiri to gain knowledge about teaching career. Under this association, an intra-department competition, Valley of Words, was conducted. The department inaugurated the communication lab on 4-9-2023 to enhance students' language proficiency and also initiated the reading club in the name of Beyond the Books. A one-day state-level seminar on Sizzle Yourself with Valluvar and Shakespeare was organized by the department. The department conducted an add-on course on hearkening competence for 5 days and signed an MOU with Iris Language Studio, Chittor, for 1 year.
the department arranged an industrial visit to Madurai Kiradi and the Hindu newspaper production house at Coimbatore. The Department of Computer Science and Computer Application. Mrs. S. Jennifer is the head of the department. Mrs. S. Vaidehi, Sister Rita, and Mrs. R. Satya are assistant professors of the department. The department conducted two webinars, Candy Feast, Logo Launch Seminar, Intertech, National Level Technical Symposium. Students from different colleges participated. Knowledge Sharing Program for the first academic 4 years. The students visited SP Robotics Work at Bangalore as an industrial visit. Department of Commerce, Commerce CA and Business Administration. Mrs. T. Nitya is the head of the department. Dr. S.K. Kavita and Ms. E. Dibishwari are assistant professors of Commerce and Commerce CA. Department of Business Administration is a new department of a college from this academic year. Mrs. R. Aarti is the head of the department. Our PG students participated in national level seminar in Vivekananda College, Sangiri. The department's activities are department inauguration, logo launch, two webinars, one national level seminars and two state level seminars, two workshops, exhibition, two bank form filling, one-to-one learning to our other department students by commerce department students, guest lecture, industrial visit to Perundurai, Sipkat and Sakti Sugar Limited, Appakudal. The students learnt GST in e-commerce add-on course. Department of Textile and Fashion Designings. Mrs. R. Geeta Devi is the head of the department. Ms. Kamila Juice and Sister Grace are assistant professors. The department activities include two one-day workshops on bridal makeup, fashion portfolio, 2 days workshop on coffee painting, CAD and on fashion portfolio, 5 days workshops, two webinars, two national seminars, intra-department competition, Art of Thinking exhibition, designer contest, beautician course and tattoo for their department students and other department students too. The department students visited to Citra Powerloom Service, Kumarapalayam. The students learnt ARI work embroidery for 30 hours as an add-on course. Department of Chemistry, Microbiology and Biotechnology. Ms. Veda A, head of the department. Ms. A. Asumta, assistant professor of the department. Department of Biotechnology is a new department of college from the academic year 2022-23. And microbiology department was inaugurated from this academic year. Dr. A. Sudha is the head of the departments. These three departments joined their hands and formed Science Association and conducted various programs like one webinar, World Ozone Day, Mushroom Cultivation, National Tree Day, Science Exhibition, three seminars and industrial visit to Auvin Dairy Chittor, Shakti Sugar Limited, Green Link Analytical and Research Lab Coimbatore, Tea Factory Ooty, and Vishweshwaraya Industrial and Technical Technology Museum. They also conducted hands-on training program on soap production and vermicompost. Their association also created Axie Park in college campus by planting bamboo trees. Since we focus our service to poor and marginalized students' education, our college helps the SC/ST students and minority students to get their government scholarship. Apart from these, our congregation gave Adaikala scholarship of ₹20,000 per student every year for our deserving college students. They also getting Pudumai Pen scholarship. This year, our students, 37 of them, got scholarship from NGO called IVDP founder, Mr. Kulandai Francis. And two of them got private trust FECT founder, Mr. Dinesh Chandrasekhar.
10 of our students were studying with the help of various trusts. Special awards by students. Our students won first prize in state level dance competition held at Loyola College Mettala, Rasipuram. 5 of our students danced in Delhi Republic Day rally. It was a very historical moment when we watched them on TV. National Library at Madurai was inaugurated by our Honorable Chief Minister M.K. Stalin. In this function, our Tamil cultural team got a precious chance to perform their Karagam and Kavadi and won cash prize and certificate. The same team also performed their Karagam and Kavadi at Karur. The Kalaignar Nootrandu Vizha organized by the EL Isai Nadaga Sangam accolades in sports. In sports, we are having strong Kabaddi team as they have won first prize gold medal in national Kabaddi match which held at Punjab from 15 states. The Kabaddi students also played in university match and got selected to semi-finals. 3 of our students selected and being as university team members. This is additional crown to our college. Our student C. Priyadarshini, first BSc Biotechnology, got first prize in All India level junior and senior karate held by Yokushin Kaikon Karate Association and second prize in Kumite. Our student S. Sindhu Bhairavi, first BSc Microbiology, got first prize in district level Silambam competition. Awards and rewards. Our students also participated in following programs: Kalvettu Vasippu Payirchi in Anbu College, Kumarapalayam, and exhibition in SSM College of Arts and Science, Kumarapalayam. Our PG students participated in national level seminar at Vivekananda College, Sankakri. Our science students published and presented papers in seminars at Selvam College, Namakkal, PGP College. Students won first prizes in Coimbatore Ramakrishna Mission for Kavidai and PG Bharathiyar University, Perundurai. Our student Dhanalakshmi from TFD department won Best Performer Award in Face Painting, which was held in SSM College, Kumarapalayam. Our student M. Priya Darshini, awarded as Sevai Nayagi from Teen Tamil Arakkattalai. Our student A. Subiksha, 3rd BSc Chemistry, has published her Tamil poetry, Irumugam and Olichudar in Yappu Publication. Achievements by our faculty members. We are proud that our mentor, Mrs. R. Aarthi, HOD of Business Administration, achieved Guinness World Record in largest Tamilian folk dance, Valli Kumi. She also published 2 articles in ISBN Journal. Dr. C. Yashoda, assistant professor in Tamil, got numerous awards for her speaking skill and she is honored as a judge for Pattimandram from Teen Tamil Arakkattalai. A faculty Dr. A. Sudha, HOD of Biotech and Microbiology, published and presented 4 papers in various publications. Ms. Kamila Jose, assistant professor in TFD, published 1 paper in international journal and attended a workshop as well as in sari draping and mehendi. Our faculty, Ms. A. Asumta Rosalia, assistant professor in chemistry department, presented and published in AIEES 2024 publication. She is awarded as an Alumai Sudar from Teen Tamil Arakkattalai.
Mrs. M. Rekha, assistant professor in Tamil, published articles in both national and international seminars held at various colleges, and also she got an award of Tirumurai Neri Selvar from Saiva Siddhantham. She got a Best Tamil Teacher Award from Tamil Thai Foundation. Our faculty, Ms. A. Veda, Department of Chemistry, published and presented papers in national and international journals. Ms. T. Bhanumathi, Assistant Professor in Tamil, published a paper in national seminar, KSR College of Arts and Science, Tiruchengkodu. She got the Best Tamil Teacher Award in Tamil Thai Foundation. Dr. S. K. Kavita acted as a resource person in webinar on saving habits among youth in Venkateshwara Arts and Science College, Gobichettipalayam, and published two articles in ISBN journal. Adding feather to the cap, our faculty, Mrs. R. Geeta Devi, assistant professor in TFT, published two ISBN books and presented one article in international journal. Our junior faculty, Ms. Charumati, assistant professor in biotech department, attended as alumni member in board of studies, Padmavani Arts and Science College for Women, Salem. Our principal, Dr. Margaret Daisy, attended a workshop on creating documentaries as tools for teaching in higher education conducted by Center for Education Beyond Curriculum at Christ College, Bangalore. Our principal is an alumni of Loyola College, Chennai. They have nominated our principal as a member of Ecology Commission. As an organizing committee member, conductor, Care for a Common Home from an Ignatius perspective. Our principal, Dr. Margaret Daisy and Mrs. Jennifer, HOD and IQAC coordinator of our college, have attended 4 days online webinar on best practices and institutional distinctiveness conducted by IHC Delhi. Our principal is invited and honored as a chief guest for the science exhibition conducted by Jairani Arts and Science College for Women. In this, all schools and colleges of Salem got participated. Mrs. Aarti, assistant professor in commerce, is the coordinator of placement cell. We are very much glad to share that our first batch final year students got 100% placement in various companies. The cell gave placement training like standard resume preparation, mock interview, and personality development. Our students attended interview through online from Boston, Wipro, and Foxconn Electronics, Chennai, and companies VSoft Bhavani and IT Krish Tiruchengkodu and SM Enterprises interviewed the students and got fully satisfied of their performance and recruited our final year students. Thank you for all your patient listening. Better beginning is half done. We hope we have done our maximum, yet miles to go. With God's blessings and your wholehearted support, we will do our maximum, more and more, better and better, day by day. Thank you. Respected dignitaries on the dais and off the dais, good evening to one and all present here. If your action inspire others to dream more, learn more, do more, and become more, you are an excellent leader. I am delighted to introduce our esteemed chief guest, Mr. P.M. Imaya Varaman, DSP Tiruchengkode, who has warmly accepted our invitation to join with us today. He completed his B.E. Mechanical Engineering in Velamol Engineering College at Chennai. He pursued his M.E. Manufacturing Engineering, College of Engineering Guindy, in Anna University at Chennai. He is directly recruited by
Tamil Nadu public service commission as a deputy superintendent of police belongs to 2020 batch and is currently under the post of DSP Thiruchengod subdivision Namakkal district. He is visionary leader in his field and embodies the epitome of excellence, innovation and inspiration with a wealth of excellence and accomplishment. He serves as an icon of wisdom and guidance. We are fortunate to our chief guest whose expertise and insights will provide valuable learning to us all. We are extremely happy and privileged to have with us an auspicious occasion. I'm happy to invite Mr. Imaya Varaman to deliver the speech and give some motivational tips for our students. Good evening, one and all present here. Thanks for the introduction. Respected Secretary, Sister Mariamal, Bonsakers Arts and Science College, respected principal, and all the faculty members, and all the students here, and the chief guest who is sharing dais with me. So, all of you, very good evening. Unga secretary madam vandu English la dhaan pesanum appdi soltaanga. So, நம்ம இங்கிலீஷை விட தமிழ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுனால ஐ வில் கண்டினியூ இன் தமிழ். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப வந்து ஒரு உற்சாகமாகவும் இந்த விழாவில் கலந்துக்கிறத ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். நம்மளோட கல்லூரி நாட்களில் நம்ம கல்லூரி முடித்து போனதுக்கப்புறம் நமக்கு நாகம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து கிளாஸில் உட்காந்து படித்த நாளாக இருக்காது கண்டிப்பாக. இது மாதிரி ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஆனுவல் டே, ஒரு ஸ்போர்ட்ஸ் டே, ஒரு கான்வொகேஷன், அதுதான் கண்டிப்பாக நமக்கு நாகம் இருக்கும். எனக்கும் இப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு வரும்போது என்னோடய காலேஜ் டேஸ் அண்டு ஸ்கூல் டேஸ் வந்து நாகம் வர்றது உண்டு. ஸோ அது மாதிரி உங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு மிக மகிழ்ச்சியான, ரொம்ப கலர்ஃபுல்லான இந்த தருணத்தில் உங்களோட பங்கெடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மோரோவர், உங்கள் கல்லூரியோட ப்ரெசன்டேஷன் ஃப்ரம் த பிகினிங் நான் 4:30 வந்தேன். அப்போருந்து உங்கள் ப்ரின்ஸிபல்கிட்ட பேசிகிட்ருக்கேன், அப்புறம் உங்கள் செக்ரட்டரி மேடம் பார்த்தேன். ஸோ உங்கள் கல்லூரியோட எண்ணம் என்ன என்பது எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. உங்கள் பிள்ளைகளை வந்து எப்படியாவது ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள எவ்வளோ தூரம் வாழ்க்கையில் புஷ் பண்ண முடியுமோ அதை புஷ் பண்ணணும் அப்படின்றதில் வெரி வெரி கமிட்டட். ஸோ உங்கள் பிரின்ஸிபல் சொன்ன மாதிரி ஏ வெல் ஸ்டார்ட் இஸ் அ ஹாஃப் வே டன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஸ்டார்ட்டும் பண்ணிட்டீங்க, ஹாஃப் வேவும் தாண்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இனிமேல் உங்களோட மார்ச் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் டீம். ஸோ ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நம்ம படிக்கிறோம், ஒரு ஆர்ட்ஸ் டிகிரியோடு வெளியே போகிறோம், இல்லை ஒரு சயின்ஸ் டிகிரியோடு வெளியே போகிறோம். நமக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்குது, நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து இப்போ வரக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கான்னு தெரியல, இப்போ வரக்கூடிய டிகிரி ஹோல்டர்ஸ் மத்தியிலையும் யூஜி கிராஜுவேட்ஸ் பிஜி கிராஜுவேட்ஸ் மத்தியில் இருக்குது. சிம்பிளாக சாதாரணமாக சொல்லுவாங்க, நான் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு வேலை இல்லை அப்படி சொல்லுவாங்க. ஸோ வாய்ப்புகள் வந்து எப்பொழுதுமே வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி நம்மளை யாரும் வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. காலேஜ் ஃபேக்கல்ட்டிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளை வந்து எக்யூப் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு டிகிரியை கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. நமக்கு வந்து வழிகளை காட்ட அவங்க வந்து முயற்சி செய்வாங்க. வழிகளை தேடுவதும் அந்த வழியில் பயணிப்பதும் அதில் வெற்றி அடைவதும் வந்து எப்பொழுதுமே நம்மை சேர்ந்தது. என்னோடய கல்லூரி நாட்களில் நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருந்தேன், அப்புறம் எம்இ அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்இ வித் டிஸ்டிங்ஷனில் மேனுஃபேக்சரிங் முடிச்சிருந்தேன். இருந்தபோதிலும் எனக்கு ஒரு சரியான வாய்ப்பு அமையாத மாதிரியும் நமக்கு தகுதியான ஒரு வேலையில் நம்ம இன்னும் சேராத மாதிரியும் இருந்தது. ஸோ அதை பார்த்து நான் வந்து ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதற்காக உழைப்பை போட்டு, ஸோ அந்த டிஎன்பிசி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. முன்னே ப்ரெசிடென்ஸ் யாரும் இல்லை, ஒரே ஒரு என்னோடய ஃப்ரெண்டு அவர் மட்டும் இருந்தார். ஸோ அவரோட ஹெல்ப்பில் அந்த முயற்சியை உட்பட்டு நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணும் பட்சத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றது உண்மை. நீங்கள் எல்லாருமே டிகிரி ஹோல்டர்ஸ் ஆகிட்டீங்க, ஆல்மோஸ்ட் 59 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து டிகிரி வாங்கிட்டாங்க. ஸோ ஒரு அரசாங்க வேலைக்கு, ஒரு குரூப் ஒன் சர்வீஸில், இல்லை ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு, இல்லை ஒரு குரூப் டூ சர்வீஸ் ஆகிறதுக்கு, எல்லாத்துக்குமே பேசிக்கான ரெக்யூர்மெண்ட் இஸ் டிகிரி. ஸோ நீங்கள் எல்லாருமே அதுக்கு எலிஜிபிள். ஸோ அது ஒன்று போதாதா, மீதம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம எலிஜிபிலிட்டி வந்துருச்சு. ஸோ நம்ம எவ்வாறு அந்த மாதிரி உயர் பதவிகளுக்கு, உயர் வேலைகளுக்கு செல்வதுன்றது நம்மளோட உழைப்பை பொறுத்தது, நம்மளோட டிசிப்ளினை பொறுத்தது.
நம்ம மகிழ்ச்சியாகவும் மிக சந்தோஷமாகவும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷமான நாட்கள் அதில் கழித்து விட்டு போனாலும் கூட வாழ்க்கையை கொஞ்சம் நம் என்ன செய்ய போகிறோம், நம் கனவு என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட மனசில் எப்பொழுதும் நினைத்து கொள்ள வேண்டும். நான் எப்படி இருப்பேன் அப்படின்னா, நமக்கு ஒன்று இப்போ வேணும் அப்படின்னு நினச்சிருந்தா அதுக்கு மேலே மிகப்பெரிய மரியாதையை வைத்திருவேன். எனக்கு இந்த வேலை வேணும் அப்படின்னா, இந்த வேலைக்கு, இந்த குரூப் ஒன் வேலைக்கு நான் எப்படி வந்தேன்னா, இந்த குரூப் ஒன் வேலையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரோட்டில் போனால் கூட போய் போய் எட்டி எட்டி பார்ப்பேன். ஸோ அதுபோல் ஒரு மிகப்பெரிய மரியாதையை நம் அடைய போகிற கனவின் மீது வைத்துக்கொள்வோம். அப்படி வைக்கும் பொழுது தான் நம்ம அதை நோக்கி வந்து நம்மளோட பயணம் வந்து ரொம்ப ஒழுக்கமானதாக இருக்கும். ஸோ நம்ம வெறும் கனவை மட்டும் கண்டுட்டு விட்டுறக்கூடாது, அந்த கனவை மதிக்க வேண்டும், நம்மளை நம்மை மதிக்க வேண்டும், நம்மளோட ஆசையை மதிக்க வேண்டும். நான் ஒரு விளையாட்டு வீராங்கனை ஆக வேண்டும், இல்லைன்னா நான் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக வேண்டும், இல்லை நான் ஒரே விஞ்ஞானி ஆக வேண்டும், இல்லை நான் ஒரு பேராசிரியை ஆக வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் இருந்ததென்றால், அதை நோக்கி உங்களோட முழு கவனத்தையும் முழு உழைப்பையும் செலுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஆயிடுவீங்க. நான் உங்கள் சிஸ்டரை சொல்லிகிட்டு இருந்தேன், ரொம்ப பேக்வேர்டான ஒரு இடத்துலேருந்து, ஒரு சின்ன மலை கிராமத்துலேருந்து படித்து தான் நான் இங்கே வந்தேன் இந்த வேலைக்கு. அதே மாதிரி என்னமட்ட பணம் இல்லை, பணம் இல்லைன்னா வந்து நம்ம வந்து உயர் பதவிகள் அடைய முடியாது அப்படி இருக்க எண்ணங்கள் இருக்கும் ஒரு சில பேர்கிட்ட, அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த வேலைக்கு நான் வரதுக்கு செலவு பண்ண செலவு வந்து வெறும் 150 ரூபா, அந்த அப்ளிகேஷன் சார்ஜ் மட்டும்தான் நான் செலவு பண்ணது. ஸோ மித்த அனைத்தும் என்னுடைய உழைப்பு. நீங்கள் அனைவரும் உழைக்கும் பட்சத்தில், நீங்கள் உழைக்கும் பட்சத்தில் மிக சாதாரணமான நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி இன்று இந்த பள்ளி, இந்த கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கும் மாணவிகள் அனைவருமே ஒரு நாள் இந்த கல்லூரிக்கு ஒரு விருந்தினராகவோ இல்லை பல இடங்களுக்கு விருந்தினராகவோ செல்லும் வாய்ப்பு இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் எல்லோரும் வரணுன்றது உங்களை அனைவரையும் வாழ்த்துக்கிறேன். நாங்கள் பெண் தான் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து சேஃப்டி, இங்கே வந்தால் சேஃப்டி, உமன்ஸ் காலேஜில் படித்தா சேஃப்டி அப்படின்லாம் நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து பல விதமாக உமன் சேஃப்டி வந்து என்ஷூர் பண்ணப்படுது. காவல்துறை வந்து, காவல்துறையோட முதல் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியே வந்து உமன் சேஃப்டி தான். ஒரு உமன் வந்து ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறது, அதை தான் வந்து ஹையஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் இருக்கும். ஸோ இன்றைக்கி எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு, நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், தீதும் நன்றும் பிறர் தர வரா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளாம் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் ஒரு பிரச்சனையை நம்மை நோக்கி வருகிறது. ஒரு பேருந்தில் போகும்போது யாரோ ஒரு ஆள் நம்மகிட்ட ஒரு பிரச்சனை பண்ணுறாரு, இல்லை வேறு எங்கேயோ தெருவில் இருக்க ஒரு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா அதை நினைத்து நம்ம பயப்படக்கூடாது. ஒரு தெருவில் நடந்து போகும்போது ஒரு வெறி நாய் நம்மளை கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தப்பு நம்ம மேலே இருக்குதா வெறி நாய் மேலே இருக்குதா நம்ம யோசிக்கணும். அதே போல தான் அதை பார்க்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தால் காவல்துறையில் உங்கள் நண்பனாக, உங்கள் அண்ணனாக நிறைய காவலர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு உதவுவாங்க. அதை பற்றி நீங்கள் யாரும் தயக்கம் கொள்ள வேண்டியதில்லை. கடித்த நாய்க்கான கரெக்டான நீதியை பெற்றுத்தருவதில் நாங்கள் அனைவரும் மிக கவனமாக இருக்கிறோம். மோரோவர் எலெக்ஷன் வந்துருச்சு, இதில் எல்லாருமே எபோவ் 18 நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு முறையாக வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் இருப்பீர்கள். முதல் முறையாக வாழ்த்து சேர்க்கக்கூடிய எல்லாருமே லீவு நாள்னு சொல்லி வீட்டில் இருந்துடாமல் கண்டிப்பாக அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களோட ஓட்டை செலுத்தவும். ஸோ இந்த நாட்டோட தலையெழுத்தில் உங்களோட பங்கு, உங்களோட கடமையை நீங்கள் ஆற்ற வேண்டும். நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அடைய என்னோட வாழ்த்துக்கள். இந்த கல்லூரி இன்னும் பல மடங்கு வளர்ந்து பான்செக்கர்ஸ்க்கு, எனக்கு வந்து நான் ஒரு 4-5 வருஷமாக பான்செக்கர்ஸ் மேனேஜ்மெண்ட் வேறு வேறு பிளேசஸில் இருக்கக்கூடியவங்களும் எனக்கு தெரியும். ஸோ அங்கேயும் இங்கேயும் ஒரே ஸ்பிரிட்டு தான் பார்க்குறேன். ஸோ இந்த கல்லூரி இன்னும் பல மடங்கு வளரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகம் ஐயமில்லை. இந்த கல்லூரிக்கும் இங்கு படிக்கும் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. இரவு பகல் மக்களை காத்து சில நேரங்களில் எட்டி நின்று தன் இல்லம் ரசிக்கும் உங்கள் அர்ப்பணிப்பு இந்திய தாயின் உயிர் துணிப்பு. அவ்வழியில் எமது மாணவிகளுக்கு தன்னலம் பாராமல் பொதுநலத்துடன் வாழ்வில் சாதனை படைக்க ஊக்கம் அளித்தமைக்கு நன்றிகள். கிராமத்து மக்கள் விரும்பிய ஆட்டம் தமிழர்களின் பாரம்பரிய நடனம். தியானம், யோகா, உடல் திறன், கடின உழைப்பு போன்றவற்றின் கூட்டு உருவம் அனைவரையும் ஒன்றாக கட்டி போடும் ஆட்டம். நாங்கள் ஒளிந்து கொள்ளும் மான்கள் அல்ல, ஒளி வீச போகும் விண்மீன்கள் என்று உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்க தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனத்தை ஆட வருகிறார்கள் எமது கல்லூரியின் கலை தேவதைகள்.
மறவாதீர்கள். டெல்லியில் 75வது குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு சார்பாக அணிவகுப்பில் கலந்து கொண்டவர்கள். அது மட்டுமா, ராசிபுரம் மெட்ராலாவில் நடைபெற்ற மாநில அளவிலான நடன போட்டியில் முதலிடம் பிடித்தவர்கள். இங்கு மேடை கொடுத்தால் சும்மா விடுவார்களா? ஆகா, நம் உள்ளத்தையே கட்டி போட்ட கலை தேவதைகளுக்கு நன்றிகள். இந்த டான்ஸ் ஆஃப் டிசைன், எவ்ரி ஸ்டெப், எவ்ரி ஸ்பின் சவுண்ட் ஷுட் பிரிங் த யூசர்ஸ் க்ளோஸ் டு த வாவ். நவ் ஐ இன்வைட் சைனீஸ் டான்ஸ் க்ரூ டு பர்ஃபார்ம் ஆன் த ஸ்டேஜ் கவர்ட் பை மிஸ் வேதா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி. அடடா, நடனம் என்றாலே மனதில் ஒரு மகிழ்ச்சி, அதுவும் சீன நாட்டிற்கே அழைத்து செல்லும் சீன நடனம் என்றால் அப்பப்பா சொல்ல வார்த்தைகளே இல்லை. இதோ எமது கல்லூரி மாணவிகளின் சீன நடனம். இவர்களின் முன்பு தன்னை மறந்து அசைகிறதோ, எங்கள் கண்களுக்கு விருந்தளித்த மாணவிகளுக்கு நன்றி. A good professor can inspire hope, ignite the imagination and instill a love of learning. Now, I welcome Mrs. S. Jennifer, Head and Assistant Professor, Department of Computer Science and BCA, to deliver the special guest address. A pleasant evening to one and all present here. As we gather here today, I have introducing our chief guest, Mrs. Shanti Kasikumar, in the field of textiles management, whose present elevates our event to new heights. She completed Bachelor of Business Management
in the year of 1999 to 2001 in PSG College of Arts and Science, Coimbatore. In 2004 to 2006, she completed MBA Textiles Management in Sardar Vallabhbhai Patel International School of Textiles and Management, Coimbatore. She completed in-plant training in Shakti Infratex Private Limited, the textile exporter in Perundurai from 2007 to 2009. She started KSVS Vino Travels in 2005 and also doing real estate business KSV Garden in 2006 in Perundurai. Now it's reaching all over Tamil Nadu. She also started KSV Tirupati Hello Bricks in Bhavani, also started KSV Aruni Text Private Limited Avinasi in 2012 as domestic cloth manufacturers, and from 2013 the export cloth manufacturer. First branch from 2013 in Tirupur, second branch from 2015 in Bhavani, third branch from 2018 in Perundurai. From 2020 she started retail business in Herbalife International. From 2023 behind the global expansion team member with two Herbalife nutrition clubs in Bhavani and Perundurai. From 2023 the industries behind in one name as Shanti Group of Industries, Bhavani, Perundurai, Tirupur and Avinasi. Thank you for accepting our invitation and making our moments more special. Thank you. போல் ஒரு பெண்மணி எத்தனை சாதனைகள், எத்தனை தொழில்கள். நான் ஒரு வேலை செஞ்சால் அடுத்த வேலைக்கு நம்மளால் முடியலம்போ, ஆனால் எத்தனை எத்தனை வரிசை வரிசை வரிசையாக படித்தார்கள். அத்தனை தொழில்களையும் ஒரே ஆள் செய்கிறார்கள் என்றால் அவர் ஒரு சாதனை பெண்மணி. அவர்கள் எப்படி இப்படி சாதிக்க முடிகிறது என்பதை நம்மிடம் பகிர இருக்கின்றார்கள். ஆகவே அமைதியோடு கேட்போம். இவர்கள் உரை முடிந்த பிறகு பல கலை நிகழ்ச்சிகள் இருக்குது, கண்டுகளித்து செல்லலாம். ஹாப்பி ஈவினிங், ஹாப்பி ஈவினிங் டு எவ்ரி ஒன் ஆன் த டைஸ் அண்ட் ஆஃப் த டைஸ். ஐ ஆம் வெரி ஹாப்பி டு பி ஹியர். ஸோ லைஃப், ஆனால் இங்கே இருக்க பொண்ணுங்க எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக, எப்படி சொல்கிறது தெரியல, பழைய அந்த காலத்தினோட இதை எல்லாமே இன்றைக்கி இந்த இடத்துல ஒரு ஒன் ஹவரில் பார்த்துருக்கேன். ஸோ பொண்ணுங்க, நீங்கள் நீங்களாக இருக்கணும். உங்களோட ஆம்பினஸ் வேறு யாரும் யாருக்காகவும் மாறக்கூடாது, யாரும் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ. ஹலோ. ஸோ எல்லா எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா, நாங்கள் காலேஜ் இதுலேயும் சரி, மேரேஜுக்கு அப்புறம் இதெல்லாம் இந்தளவுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு தான். பேரண்ட்ஸ் கூட இருக்கும்போது நாங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம என்ன ஆகணுங்கிறத விட நம்ம மேரேஜ் பண்ணி போனதுக்கப்புறம் ஆகிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். ஆனால் என்னோடய லைஃப்பில் என்னோடய அப்பா அம்மா கிட்ட நான் என்ன எல்லாம் பண்ண முடியாத ஒரு விஷயம், என் ஹஸ்பண்ட் அண்ட் என்னோடய மாமியார்ஸ் மாமனார் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னோட மாமியார் இப்போ என்ன பண்ண முடியாத ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் கிட்ட என்னவா. ஓகே ஓகே. ஸோ என்ன பண்ணணும், அவங்களோட ஆசைகள் அத்தனையுமே. நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வந்து அந்த வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலியில் வந்தோம், அப்படி தான் இருந்தேன். ஆனால் அத்தனையும் என்னோடய மாமியாரோட அவங்களோட மோட்டிவ் சப்போர்ட்டிவில் தான் இன்றைக்கி நான் இந்தளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ எனி டைம் பார்த்திங்கன்னா, சண்டே என்ன லீவ் போட்டு எப்படியும் இருக்கணுங்கிற ஒரு இது இல்லை. எனி டைம் என்ன ஒர்க்னாலும் சரி, கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஸோ பொண்ணுங்க நைட்டில் போகிறோம் வரோம் எந்த ஒரு பயமும் இல்லாமல், நம்மளோட தைரியம் நமக்கு பின்னாடி, நமக்கு நம்மளே தன்னம்பிக்கை, நம்ம தைரியமாக வெளியில் போகணும். அப்பா அம்மா அவங்க அண்ணன் தம்பி யாரோட ஹெல்ப் யாரோடையும் எதிர்பார்க்காதீங்க. என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், நானாக இருக்கணும், நான் என்ன நினச்சனோ அதெல்லாம் சாதிக்கணும், அதுக்கு உண்டானது நானே ஓடுனேன். அதுக்கு ஹெல்ப் என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய மாமியார் மாமனார் அண்ட் சப்போர்ட்டிவ். இன்றைக்கி இந்தளவுக்கு வந்து கம்பெனியை பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா, ஹாலோ பிரிக்ஸ் அண்ட் பனியன் கம்பெனி ரியல் எஸ்டேட் 20 இயர்ஸ் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க் இன்னும் போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் என் பொண்ணுங்க அத்தனைக்கு டெத் ஆகி 4 இயர்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம்
எனக்கு இவ்வளோ மோட்டிவாக இருந்து பண்ணுறது என்னோடய பொண்ணுங்க தான். அவங்க நீங்கள் இன்னும் சாதிக்கணும் மம்மின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னோடய ஏஜ் இன்றைக்கி 39 இருந்தாலும் இன்னும் ஓடிட்டுருக்கேன். எனக்கு என்னோடய ஒர்க்கர்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய லேபர்ஸ் இன்றைக்கி ஒரு 55 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அத்தனை ஃபேமிலி நம்ம காப்பாற்றிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடத்துங்க, யாருக்காகவும் மாறாதீங்க. பொண்ணுங்க ரொம்ப தைரியமாக இருக்கீங்க. இந்த காலேஜில் வந்து நான் பார்த்த ஒரு விஷயம், ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக, நான் வந்தது லேட்டாக வந்ததுக்காக பிகாஸ் சாரி, ஆனால் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி எனக்காக கொஞ்சம் இது பண்ண பிரின்ஸிபல் அண்ட் செக்ரட்டரி மேம் எல்லாத்துக்கும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன். எனக்கு அவ்வளோ பேச தெரியல, ஸோ உங்களுக்காக பேசுகிறேன். பொண்ணுங்கனாவே எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த காலேஜோட அடுத்த 5th காலேஜ் டேஸ்லேயும் நம்ம வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் நிறைய பேசணுன்னு இருக்குது பட் டைம் இல்லை. ஆனால் பொண்ணுங்க எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நினச்சதை சாதிங்க, யாருக்காகவும் பேக் அடிக்காதீங்க, யார் சொல்கிறது கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் போயிட்டே இருங்க. யார் சொல்கிறாங்கங்கிறக்காக பேக்கில் திரும்பி பார்த்தா நம்ம கீழே விழுந்துட்டு நம்மளை தட்டி விட்டு போவாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களும் இங்கே இருக்கிற நல்ல அடுத்த காலேஜ் முடிச்சு நீங்கள் வெளியில் போகும்போது ஒரு என்டர்பிரினா பெரிய லெவலில் இருக்கணும். ஒவ்வொருத்தரோட பிஸ்னஸ் தனியாக, ஃபினான்ஸ் இண்டிபெண்ட்டு தனியாக நீங்களாக இருக்கணும். யாரோட ஹெல்ப் சப்போர்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க. நம்மளாக இருக்கணும், நம்மளோட ஃபேமிலிக்காக நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஐ விஷ் யூ ஆல் சக்சஸ். தேங்க்யூ. களைகளை எடுப்போம், நாங்கள் கணினி செய்வோம், பெண்கள் என்று தோற்று போக மாட்டோம், இதோ ஊக்கத்துடன் பல சாதனைகளை கடந்து வருவோம் என்று மாணவிகளுக்கு ஊக்கமளித்த அவர்களுக்கு நன்றி. 90களில் குழந்தையும் தாயின் பாசமும், 2000களில் குழந்தையும் தாயின் பாசமும் என்றென்றும் மாறுவதில்லை. எந்த காலமானாலும் தாயின் பாசமும் குழந்தையின் விளையாட்டும் மாறுவதில்லை என்பதை எம் மாணவிகள் இதோ உங்கள் கண் முன்னே.
1000 நபர்களின் அன்பு அரவணைத்து கொண்டு அருகிலே இருந்தாலும் உந்தன் அன்புக்கு நிகருண்டோ அடைக்கும் தாழ்தான் உண்டோ? காலங்கள் மாறினாலும் மாறாதது தாய்மையின் அன்பு மட்டுமே. இவ்வன்பு உயிர் கொடுத்த உன்னதங்களுக்கும் உயிர்களுக்கும் சமர்ப்பணம். மொழி பேசி புரிய வைக்கவில்லை, மௌன மொழியிலேயே எங்களுக்கு யதார்த்தமான வாழ்க்கையை வடித்து காட்டிய கவிச்சிட்டுகளுக்கு நன்றி. To seeing is beautiful, but listening is amazing. Now, I would like to invite our college drama team to perform on the stage covered by Mrs. M. Rekha, Department of Tamil. நமது இலக்கியம் இயல், இசை, நாடகம் என்ற பிரிவுகளை கொண்டது. ஆம், திருவிளையாடல் புராணத்தில் தருமி பொற்கிளி பெற்ற படலத்தை நாடகம் மூலமாக நம் கண் முன்னே கொண்டு வருகிறார்கள் வீர தமிழச்சிகள். நல்ல வாய்ப்பு. நமது மன்னர் செண்பக பாண்டியருக்கு ஒரு பெரும் பிரச்சனையிலே பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதை உடனடியாக தீர்த்து வைப்போருக்கு 1000 பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். சந்தேகத்தை நிவர்த்திக்கும் திறமை உள்ளவர்கள் விவரத்தை கூறி வேந்தரிடம் பரிசை பெறலாம். இது அரச கட்டளை. வழிவிடு, வழிவிடு, வழிவிடு. தண்டூரா, பரிசு தொகை எவ்வளவு? 1000 பொற்காசுகள். ஐயோ, 1000 பொற்காசுகள் பார்த்திருக்கிறீர்களா? கேள்விப்பட்டதே இல்லையே. அரசருடைய சந்தேகம் என்ன? அதை என்னால் தீர்த்து வைக்க முடியுமா? உங்களுக்கு ஏதாச்சும் விவரம் தெரியுமா? அது தெரிஞ்சிருந்தா அந்த பரிசு தொகையை நானே வாங்கியிருப்பேனே. ஏண்டா ஏண்டா சிரிப்பு? 1000 பொற்காசுகள் கண்டா சும்மா விடுவீங்களா? அதானே, அது தெரிஞ்சா நீயே இவ்வளவு உயரத்துல தண்டூரா போட்டுக்கிட்டு இருக்க. அம்மா, பரிசு தொகை எவ்வளவு? 1000 பொற்காசுகள். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், யார கேப்பேன்? சொக்கா. அப்பா சொக்கா, அரசன் கொடுக்கிற 1000 பொன் பரிசும் எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டையா? உன் காதல விழுகாதே தாயே மீனாட்சி. என்னையா கூப்பிட்டீங்களா? உன்னை யாரு கூப்பிட்டா? போ. பாத்தியா பாத்தியா மீனாட்சி, நான் கூப்பிடும் போதெல்லாம் மத்தவங்கெல்லாம் திரும்பி பாக்குறாங்களே தவிர நீ திரும்ப மாட்டேங்கிறியே. மீனாட்சி, என்ன மட்டும் ரச்சி, நல்முத்து பஞ்சனையில் நீ இருக்கும் வேளையிலே நீ எங்க தனியா இருந்த? நல்முத்து பஞ்சனையில் நாதனுடன் நீ இருக்கும் வேளையிலே நின் சொல்முத்து சொற்களாலே எந்தன் குறை தீர்க்க சொன்னார் உன் வாய்முத்து சிந்திடுமா வாழ்வழிக்கும் அம்பிகையே. ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசா, 1000 பொன்னாச்சே 1000 பொன்னாச்சே. இந்த நேரம் பார்த்து எனக்கு பாட்டு எழுத வரலையே. சந்தேகத்தை தீர்க்கவே வழிய காணோம். நான் எப்படி அரசனுடைய சந்தேகத்தை தீர்த்த வைக்க போறேன்? எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுக்கிட்டு போக போறான். ஐயா போயா. புலவரே, யாரையா அது? அழைத்தது நான் தான். ஏன் அழைச்சீங்க? நீங்க யாரு? சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவிப்பாடும் புலவன் நான். நம்ம சாதியா? தண்டூரா போட்டதை நீங்களும் கேட்டாச்சோ? என் வயித்துல அடிக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்க போல. நீங்க வசதியுள்ள புலவர் மாதிரி தெரியுது. ஏன், நீர் என்ன? விட்டேனே அனல் மூச்சு. அதுல இருந்தே தெரியலையா என் நிலைமை வேகுதுங்க உள்ள. ஓ, அதனால்தான் ஆண்டவிட முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ? ஆமா ஆமா, மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு புண்ணியமும் இல்ல, ஆண்டவங்கிட்டதான் புலம்பணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீ புலம்பியது என் காதில் விழுந்தது. சரிதான், ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டு இருப்பீங்க போல. ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லையப்பா. நான் எதிரிலேயே இருந்தேன். பாண்டியன் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு உனக்கு கிடைத்து விட்டால் பரிசு அனைத்தும் உனக்கு கிடைக்கும் அல்லவா? ஐயோ, அந்த பாட்டு மட்டும் எனக்கு தெரிந்திருந்தா அடுத்த கணமே என் கையில 1000 பொன் பரிசாச்சே. கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன். பாட்டை நீங்க தரீங்களா? வேண்டியதுதான். உங்க பாட்டை கொண்டு போய் என் பாட்டுன்னு சொல்லிக்கவா? ஏற்கனவே சொந்தமா எழுதின பாட்டையே கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. கொஞ்சம் வசன நடையில எழுதியிருக்கேன், இருந்தாலும் புலவன்னு ஒத்துக்கிட்டாங்க, அதையும் கெடுக்கலான்னு பாக்குறீங்களா?
பரவாயில்லை, உனக்கு பரிசு வேண்டுமா இல்லையா? வேணுமே. உங்களுக்கு வேணாமா? வேண்டாம். சத்தியமா? நிச்சயமா? உண்மையா? அடப்போயா, ரொம்பவே பணம் வேண்டான்னு சொல்றாங்கள, பார்த்து தான் இருக்கேன். எனக்கு பொருளின் மீது பற்று இல்லையப்பா. பற்றில்லாம தான் உடம்புல இத்தனை கிடக்குதா? நல்லா நடிக்கிறீங்க. நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமாப்பா? புதிதாக பாட்டு எழுதுபவரோட்டு. என் புலமை மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் என்னை பரிசித்து பாரேன். உனக்கு திறமை இருந்தால் எது எது எங்கிட்டயே வா, மோத பக்கறியா? நான் பார்வைக்குத்தான் சுமாரா இருப்பேன். என் புலமை பத்தி உனக்கு தெரியாது, தயாராயிரு. கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா? நீ கேட்காத, நீ கேட்காத, எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும். கேளும், சற்று பொறும். கேளும் புலவரே. பிரிக்க முடியாதது என்னவோ அமிலும் சுவையும், பிரிக்க கூடாதது எதுகையும் மோனையும், சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணமும், சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம், சொல்லக்கூடியது உண்மையின் தத்துவம், பார்க்க கூடாதது பசியும் பஞ்சமும், பார்த்து ரசிப்பது கலையும் அழகும், கலையில் சிறந்தது இயலிசை நாடகம், நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும், பாட்டுக்கு நாரதன், வீணைக்கு வாணி, அழகுக்கு முருகன், சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான். ஐயா ஆளவிடு, எனக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அப்பா பார்த்தீங்களா, புல்லரிக்குது. ஐயா நீர் புலவன். நீர் இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. அந்த பாட்டை கொடுங்கள். அரசன் என்ன தருகிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தருகிறேன். நீர் பார்த்து ஏதாவது செய்யுங்கள். எனக்கு அந்த பரிசு வேண்டாம். எல்லாவற்றையும் நீயே எடுத்துக்கொள். எல்லாமா? வேண்டாம் வேண்டாம். இல்லை, நீயே எடுத்துக்கொள். சரி, பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேறு ஏதாவது கொடுத்தால் என்னிடம் வா, நான் பார்த்து கொள்கிறேன். எங்கெங்க வீகி இருக்குதுன்னா? தெய்வீக சிரிப்பையா உங்களது. நான் மறுபடியும் எங்கு வந்து உங்களை பார்க்கலாம்? எங்கும் பார்க்கலாம். தெரு தெருவா சுத்தவர் போல. வீடு விலாசம் இல்லையா? இந்த ஊரிலேயே பெரிய வீடு நம் வீடு. அது எந்த வீடு? ஓ, இதே வீடா? இங்கேயே இருப்பவர் போல. ஐயா பாட்டு தயாராக இருக்கும் போல. ஐயா பரிசு எனக்கே கிடைக்கணும். வெற்றி உனக்கே, போய் வா. வேண்டாம் ஐயா, வச்சுக்கோங்க. ஏன்? இல்லை வேண்டாம். பரவாயில்லை, எடுத்து செல். எனக்கு அடிவயிறு கலக்குகிறது, வேண்டாம். கோளை. எனக்கு பயமாக இருக்கிறது. வெற்றி உனதே, பரிசும் உனதே, போய் வா. கடவுள் மாதிரி உங்களை நம்பி போறேன். அப்பா சொக்கா. எங்களின் மன்னவன், திறமையுடன் முச்சங்கங்களை வளர்த்திடும் கோமகன், நீதிக்கு முதல்வன், மக்களின் காவலன், வேந்தர்க்கு வேந்தன், பண்பின் தலைமகன், செண்பக பாண்டியன். வாழ்க, பல்லாண்டு வாழ்க. அமைச்சரே, என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்த்திக்கும் பாடல் எவரேனும் இயற்றி தந்திருக்கிறார்களா? இல்லை பிரபு. 1000 பொன் நன்கொடை என்று அறிவித்த பின்பும் பரிசை பெற புலவர் எவரும் இதுவரை வந்தாரில்லை. வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாய் விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், பின்னும் பரணர் மற்றும் சான்றோர் பலரும் சபையின் கண் வீற்றிருந்தும் கூட எனது சந்தேகத்தை தெளிவாக்கும் பாட்டொன்று இதுவரை இயற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசுத்தொகை போதவில்லையா? மறைமுக பேச்சு மன்னனுக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம். புலமைக்கும் திறமைக்கும் போட்டி என்று விட்டிருந்தால் பாட்டுகள் குவிந்திருக்கும் இந்நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டு எழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாமல் இருப்பவர்கள் ஈடுபடாமல் இருக்கலாம் அல்லவா? வேந்தே, பொண்ணுக்கும் பொருளுக்கும் புலமையை விற்கும் அளவிற்கு என் இன்னும் எழுத்தும் இன்னும் இழைக்கவில்லை. வெகுமதிக்கு முதலிடம் இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தனின் சந்தேகம் தீர்க்க விளக்கம் சொல்லுங்கள். சகலத்தோடு பிறந்தது சந்தேகம், அது என்று தீரப்போகிறது? அது சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக வளர்ந்துவிட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது முத்தமிழ் சங்கத்தைச் சேர்ந்தது. அத்தனை பொறுப்பு இருப்பதை உணர்ந்தவர், அருகில் இருப்பவர் அரசனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
இத்தனை விவரம் அறிந்த மன்னவரும் பரிசுக்கு பாட்டென்று பறை அறிவிப்பதற்கு முந்தே விஷயத்தை புலவரிடமும் விளக்கியிருக்கலாம் அல்லவா? வென்றுவிட்டீர்கள், எம்மை வென்றுவிட்டீர்கள். வேந்தே, உம்மை வெல்ல எவரால் முடியும்? வெற்றி திருமகள் என்றும் உம்மையே பற்றி கொண்டு இருக்கிறாளே. வேந்தே வணக்கம். மன்னர் மன்னவா, தங்களின் மன சந்தேகத்தை போக்கிட பாட்டுடன் தருமி என்று புலவர் வந்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி. நக்கீரர் பாட விரும்பவில்லை என்றாலும் நாட்டிலே மற்றொரு புலவர் பாடி வேந்தனின் சந்தேகத்தை தீர்த்தார் என்று வருங்காலம் சொல்லட்டும். வரச்சொல் அரச பெருமான். அவையை நாடி வரும் புலவர் பாவம் பொன்னை கண்டு அறியாதவர் என்று எண்ணுகின்றேன். அதனால்தான் புலமையை இங்கு அடகு வைக்க வருகின்றார். எப்படியோ என்னுள் இருக்கும் சந்தேகம் நீங்குகிறதா இல்லையா? நீங்க வேண்டும். அதை நீக்கவாவது ஒரு புலவன் வர வேண்டும். ஊக்கத்திற்காகவாவது உங்களது பரிசை அவன் பெற வேண்டும். மன்னா, அரசே, வேந்தே, மன்னா, ஐயா, அரச பெருமான் அங்கே. பார்வேந்தே, என்னை பார்வேந்தே, பாட்டுடன் வந்திருக்கும் தருமியின் வணக்கம். வருக புலவரே, வருக. பரிசு இன்னும் யாருக்கும் கொடுத்துடலையே? இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கும். எமது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு ஏற்றி வந்திருக்கிறீர்களா? ஆம், நானே ஏற்றி வந்திருக்கிறேன். எங்கே, பாட்டை கொடும். படித்து விடுகிறேன் மன்னா. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ. ஓஹோ, கூப்பிட்டீங்களா மன்னா? படியும். படிக்கிற மன்னா. அப்ப பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செரியர் அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீயறியும் புவே. அவ்வளவுதான். ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள். தீர்ந்தது என் சந்தேகம். பொறும் அமைச்சரே, பொற்கிளி எடுத்து வாரும். ஐயோ, ஆயிரம் பொண்ணே சொக்கா, நான் இதை எதிர்பார்க்கல. ஆயிரம் பொண்ணு, அப்பாடா, முதல்ல இந்த பால்காரன் கணக்க தீர்த்து போடுவேன். எங்கே எங்கே, அமைச்சர் இன்னும் காணவில்லையே. அவ வர்றதுக்கு முன்னால வேறு புலவர்கள் யாராவது பாட்டோட வந்துட போறாங்க. வருகிறார் வருகிறார் வருகிறார், வந்துவிட்டார். தமிழ் சங்கம் தீர்த்து வைக்காத பிரச்சனையை தனி ஒரு புலவனாக வந்து தீர்த்து வைத்த தருமியே, நீவீர் வாழ்க. உமது புலமை வளரட்டும். இதோ ஆயிரம் பொற்காசுகள். மன்னா சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீரா? வரமாட்டேன். பரிசை வாங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன். அதற்குள் என்னையா அவசரம்? மன்னா போடுங்கள். அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இப்படி வாரும். வந்தேன். என்னையா பிரச்சனை? இப்பாட்டை ஏற்றியது நீர்தானே? சரிதான். இங்க அரசருக்குதான் சந்தேகம் என்று நினைத்தேன். இங்குள்ள அனைவரும் அப்படித்தானா? தயவு செய்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் கூறும். தயவு செய்து, உங்கள் கேள்விதான் என்ன, அதை சொல்லும். இப்பாட்டு உம்முடையதுதானே? பின்ன பின்ன, மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னுடையதுதான். என்னுடையதேதான். அப்படியானால் அதற்கு விளக்கம் கூறி பிறகு நீர் பரிசு பெற்று செல்லலாமே. போங்க ஐயா, அரசருக்கே விளங்கிவிட்டது. இடையில் நீர் என்ன? மன்னான், நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். இவர் வேற கேள்விகளை கேட்கிறார். உமது பாட்டில் பிழை இருக்கிறது. எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி பரிசை குறைத்துக் கொள்ளுங்களேன். தருமியே, சரியான பாட்டிற்கு எம் மன்னர் பரிசளிக்கிறார் என்றால் அதற்கு சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயத்தில் இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ் சங்கத்திலே பிழையான ஒரு பாட்டிற்கு பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு வருத்தப்படுவதும் அடியே நான் தான். ஓஹோ, இங்கு எல்லாம் நீர்தானோ? வேடிக்கைக்கு இது இடமல்ல. சரிதான். விளக்கம் கூறி வெகுமதியை தான் பெற்று செல்லலாம். அடச்சி, இதுக்குதான் சொல்றது. புதுசா பாட்டெழுதுறோன நம்பி ஒரு காரியத்திலும் இறங்காதேன்னு. என்ன புலம்புகிறீர்? நான் என்ன புலம்புகிறேன்? வேகரையா. எதற்காக? என் சிறந்த குடும்பத்தை நினைத்து. ஓஹோ, கிளம்புகிறேன். பரிசு வேண்டாமா? வேண்டாம். என்ன பெரிய பரிசு? ஐயா, புலவரே, தருமி. ஆண்டவா, அனுப்பியவர் யாரோ? நக்கீரரே, உமது வார்த்தைக்கு பொருள்? எய்தவன் எங்கோ இருக்கிறான். பாவம்,
அம்பு வந்து இங்கே அழுது விட்டு போகிறது. அப்படியா விஷயம்? நல்ல வேலை, பிழையான பாட்டிற்கு பரிசீலித்து முழிக்கு பெரும் தவறிழைக்க இருந்தேன். தக்க சமயத்தில் தடுத்து என்னை காத்தீர், மிக்க நன்றி. எனக்கு வேணும், ஆசை ஆசை. நல்ல வேலை உதைக்காம விட்டாங்களே. ஐயோ, யாரை பார்த்தாலும் உதைக்கிற மாதிரியே இருக்குதே. இனி எந்த பாட்டை எழுதினாலும் ஏப்பா இது உன்னுடையதான்னு கேட்பாங்களே. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? ஐயோ, புதுசா பாட்டு நம்பி போலாமா? ஆயிரம் பொண்ணாச்சே. ஐயோ, இப்படி தனியா புலம்ப விட்டுட்டானே. அடே புலவா புலவா. வரமாட்டான் வரமாட்டான். இல்லை, அந்த பரிசு எனக்கு இல்லை, இவன் வரவும் மாட்டான். நான் பாட்டு எழுதல, அவன் தான் எழுதினான். பரிசு கிடைத்ததா? உத ஒண்ணுதான் கிடைக்கல. என்ன உளறுகிறாய்? யார பார்த்து உளறங்கிற? நீ பாட்டு எழுத தெரியாம ஏட்டுல கண்ணா பின்னான்னு உளறி வச்சுட்டு அங்க ஒருத்தன் சொல்றான். நீ என்ன சொல்கிறாயப்பா? நான் என்னத்த சொல்றது? என்ன மனசுல வச்சு வஞ்சம் தீர்த்தையோ? புலவனே, நடந்ததை கூறு. அடப்போயா, உன்னை பார்த்தாவே வெறுப்பா இருக்கு. நில், அவையில் நடந்ததை கூறு. அவையில உன் பாட்ட குத்தன்னு சொல்லிட்டாங்க. என் பாட்டிலா? யார் சொன்னவன்? அங்க ஒருத்த இருக்கா, அவன் தான் சொன்னான். காட்டு அவனை, புறப்படு என்னோடு. தயா, எனக்கு பாட்டு வேண்டாம், பரிசு வேணாம், ஒண்ணு வேணாம். பயா இப்புலவன் கொண்டு வந்த பாட்டிலே சபையில் குற்றம் கண்டவன் எவன்? அவன் இவன் என்ற ஏக வசனம் வேண்டாம். அவை அடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால் மன்னரை விட மற்றவருக்கு இங்கு அதிகாரம் உண்டோ? இது அரச சபை அன்று, இது தமிழ் திருச்சபை, இங்கு அனைவரும் ஒன்று. அதனால் தான் தர்மி கொண்டு வந்த பாட்டியை தவறு கண்டீரோ? ஆம், பழுதுள்ள பாட்டா இருந்ததால் பரிசளிக்க அருகதி இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன், நக்கீரன். கீரரா? தமிழ் சங்கத்தின் தலைவன் என்று ஆணவத்தில் தான் பாட்டில் குற்றம் கண்டீரோ? என்ன குற்றம்? சொற்றுவையிலா பொருட்சுவையிலா? சொல்லில் குற்றம் இல்லை, பொருளில் தான் குற்றம் இருக்கிறது. என்ன குற்றம், எங்கே கூறுங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஏற்றிய பாடலின் மூலம் எம் மன்னருக்கு தாங்கள் கூறும் கருத்து? இயற்கையிலே பெண்களின் கூந்தலுக்கு மனமுண்டு என்று கூறுகிறேன். ஒரு காலம் இருக்க முடியாது. வாசனை திரவங்களை பூசிக்கொள்வதாலும் வாசனை மலர்களை சூடிக்கொள்வதாலும் தான் மனம் உண்டு. உத்தம ஜாதி பெண்களுக்கு கூட இயற்கையில் மனம் கிடையாதோ? இல்லை, பத்தினி பெண்களுக்கும் இதே நிலைதான். தங்களின் உயிர் மூச்சாக இருக்கும் தமிழ் அன்னைக்கும் இதே கதிதானோ? ஆமாம். இவ்வளவு ஏன், ஈசனுக்கு இடப்பக்கமாக வீற்றிருக்கும் என்னை பார்வதிக்கும் இதே நிலைதான். நிச்சயமாக? நிச்சயமாக. சத்தியமாக? எமது தாய் புலமை மீது ஆணையாக. நக்கீரா, நன்றாக என்னைப்பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா? ஆண்டவா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. தமிழ் சங்கங்களின் தலைமையை ஏற்று நடத்தும் நக்கீரரோ என் கவியை ஆராய்ந்து சொல்ல தக்கவன். சங்கு அறுப்பதும் எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், உன்னை போல் இறந்துண்ட வாழ மாட்டோம். நக்கீரா! இறைவா, மகேஸ்வரா, தென்னாடுடைய சிவனே, எங்கள் பிழையை பொறுத்து அருளும். செண்பக பாண்டிய மன்னனே. ஆண்டவா, சொக்கநாதா, மகேஸ்வரா, அறியாமல் வாதம் செய்த நக்கீரரை மன்னித்து அருளி அப்புலவனை தமிழ் சங்கத்திற்கு தந்தருள வேண்டும் எம்பெருமானே. பாண்டிய மன்னா, சினமில்லை எமக்கு, வேதனையை விடு. எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. தீப்பொறியின் வெப்பம் தாளாமல் புற்றாமரை குளத்தில் விழுந்து கிடக்கும் நக்கீரர் நலமுடன் வருவார். நக்கீரா! ஆண்டவா, மகேஸ்வரா, எம்பெருமானே, கொடியும் நீயே, உலகமும் நீயே, வாலியும் நீயே, மூவரும் நீயே, முன்னறிவும் நீயே, முக்கன் முதல்வனே, முத்தமிழ் சங்கத்தின் தலைவனே, நான் கொண்டுள்ள தமிழின் பற்றால் பாடலில் பொருட்குற்றம் ஏற்படக்கூடாது என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன். ஐயனே, இப்பெரியோனை மன்னியுங்கள், தவறு இருந்தால். நக்கீரனே, உம் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது இதை என்பது அறிந்தும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய மது தமிழ் திறமைக்கு எமது வாழ்த்து. வாழ்க உமது தமிழ் தொண்டு. மன்னா, தாங்கள் அறிவித்தபடியே 1000 பொற்காசுகளை தருமிக்கே கொடுத்து விடுங்கள். நன்றி மன்னா.
காலத்தை வென்ற மொழி, சொற்கள் கிடைக்கும் சுரங்க மொழி, இலக்கியம் பல இயற்றிய மொழி, கம்பன் கவிப்பாடிய மொழி, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்பப்பா தமிழ் மொழியின் சிறப்புகளை எங்களுக்கு விருந்தளித்த எமது கண்மணிகளுக்கு நன்றி. Dance is a super power that everybody has it, but only few are brave enough to unleash it. Now I welcome Western Dance team to perform on the stage, covered by Mrs. S. Maximin, Department of English. மேலை நாட்டிற்கு செல்ல வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம். மேலை நாட்டு நடனத்தை உங்கள் கண் முன் கொண்டு வர என்று நம்மை மகிழ்விக்க இதோ வருகிறார்கள் எம் மாணவிகள். Okay, thoda mental sa, okay, sare
is not true. அடடா, இவர்களின் இலகுவான நடனத்தை கண்டு கலையை இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள விருப்பம் கொள்ளுமா என்ற ஐயம் எல்லோர் மனதிலும் ஏற்படுத்திய எம் மாணவிகளுக்கு நன்றி. This is culture, custom, tradition of state. Now, I would like to invite state dance team to perform on the stage covered by Ms. Eid Bishwari Department of Commerce. ஒற்றுமை இந்த உலகின் வலிமை. இதை அறிந்து கொண்டால் நாடும் மக்களும் நலமாக இருக்கலாம் என்பதை உணர்த்த வருகிறார்கள் எமது தேன் சிட்டுகள். Yeah.
அடியம்மாடி மழையோ போச போசங்குதே. Every day is a fashion show and the world is a runway. Now, I would like to invite fashion crew to perform massive fashion walk on the stage designed by third TFT girls under the guidance of Miss Camilla Josh, Department of Textile and Fashion Designing. நாங்கள் ஆடவில்லை, மௌன மொழியில் பேசவும் இல்லை, சுந்தர தமிழிலே கவிப்பாடவும் இல்லை. இருப்பினும் உங்களை மகிழ்விக்க இதோ வருகிறோம் என்று அணிவகுத்து வரும் எமது போன்செக்கஸ் கல்லூரியின் பட்டாம்பூச்சிகள். Gentlemen, the show is about to start in 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Si el ritmo te lleva a mover la cabeza y empezamos como es. Mi música no discrimina a nadie, así que vamos a romper. Toda mi gente se mueve, mira el ritmo como los tiene. Hago música que entretiene, el mundo nos quiere, me quiere a mí. Toda mi gente se mueve, mira el ritmo como los tiene. Hago música que entretiene, mi música los tiene fuerte bailando y se baila así. C'est comme ça, ma chérie. La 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 la. Francia, Colombia, me gusta. Freeze. J Balvin, Willy William, me gusta. Freeze. Los DJ no mienten, le gusta mi gente y eso se fue muy bien. Freeze. No les bajamos, mas nunca paramos. Es otro palo y blam. ¿Y dónde está mi gente? Me fue a bouger la tête. ¿Y dónde está mi gente? Say yeah yeah yeah.
grande, pero lo tengo en mis manos. Estoy muy duro, sí, ok, ahí vamos. Y con el tiempo nos seguimos elevando. Y que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo y yo sigo aquí. Que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo. ¿Y dónde está mi gante? Me fue a buche la teta. ¿Y dónde está mi gante? Sí, yeah, yeah, yeah. Un, dos, tres, luego. Se venga pa' acá. Tenga lo que tenga. Y aunque la mantenga,
ya me quiere. Y no le importa que no tenga nada, nada, nada. Soy el guay que ya prefiere. Ella me busca aunque no tenga nada, nada, nada más. Ella no quiere Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Gucci ni Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Gucci ni Gucci. Ella no quiere Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Gucci ni Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Prada, Gucci ni Gucci ni Gucci ni Prada. Seguimos elevando y que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo y yo sigo aquí. Que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo. ¿Y dónde está mi gante? Me fue a buscar la teta. ¿Y dónde está mi gante? Sí, yeah, yeah, yeah. Un, dos, tres, luego. Seguimos elevando y que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo y yo sigo aquí. Que seguimos rompiendo aquí. Esta fiesta no tiene fin. Botellas para arriba, sí. Los tengo bailando, rompiendo. ¿Y dónde está mi gante? Me fue a buscar la teta. ¿Y dónde está mi gante? Sí, yeah, yeah, yeah. Un, dos, tres, luego.
tendría su corazón. Pero con letras dulces me la llevo a mi sillón. Y eso que no tengo ni un peso, pero a ella no le importa eso. A la hora de darme un beso, ella me lo da sin esfuerzo. Y eso que no tengo ni un peso, pero a ella no le importa eso. A la hora de darme un beso, ella me lo da sin esfuerzo. Galán, galán, tenga lo que tenga, y aunque la mantenga, algo que conmigo se venga. இதுவரை வானவில்லில் பல வண்ணங்களை கண்டதுண்டு, வண்ணத்து பூச்சியிலும் பல வண்ணங்களை கண்டதுண்டு. ஆனால் ஆடையில் அணிவகுத்து வந்த பட்டாம்பூச்சிகளுக்கு நன்றி. A smile is the best thing a woman can wear. Now, I would like to invite Sister Rita, Assistant Professor, Department of Computer Science, to deliver the vote of thanks. அன்பின் சேவையில் ஆண்டவன் பார்வையில் அகமகிழ்வோடு தன்னை ஆண்டவரிடம் ஒப்படைத்த எமது கல்லூரியின் கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் அருட்சகோதரி ரீதா அவர்களை நன்றியுரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். குட் ஈவினிங் டு ஆல். ஐ ஸ்டாண்ட் பிஃபோர் யூ வித் எ ஹார்ட்ஃபெல்ட் சென்ஸ் ஆஃப் கிராட்டிட்யூட் அண்ட் ட்ரை டு க்ளோஸ் த ரிமார்க்கபிள் காலேஜ் டே செலிப்ரேஷன். டுடே ஹேஸ் பீன் எ டே ஆஃப் ஜாய்ஃபுல் ரிஃப்ளெக்ஷன் அண்ட் செலிப்ரேஷன். And it's only fitting that we express our heartfelt thanks to all those who have made this event possible and successful. A special thanks to the most respectable Reverend Sister Mariamman, General Education Secretary, Reverend Sister Purana Alfonsa, Secretary of our college, Principal and Administrative Staff, for your missionary leadership and meticulous planning. Your guidance has been a prevailing force behind the success of every event in our college. Today's event is a testimony of your great and hard work toward our college. Thank you, dear sisters. Our heartfelt appreciations to our chief guest, to the PM M.A. Varamban and Mrs. Shanti Kasi Kumar, with your presence and for your sharing your invaluable insights and motivations for our students. Your words have not only inspired us, but have also ignited a flame of determination within each of us. Thank you, sir. Thank you, ma'am, for imparting your wisdom, knowledge, and experience with us, demonstrating the challenges as stepping stones to success and the perseverance that is key to achieve our goals. We wish you good health and success in your endeavors that you're going to undertake in your life. Thank you, dear sir, and thank you, ma'am. I extend sincere thanks to our parents. Your presence here today is not just a representation of your support, but an exemplification of the unwavering love, sacrifice, and encouragement you have showed upon us throughout our journeys. Your role in shaping our lives and modeling our characters has been unforgettable. I thank you specially for your valuable presence amidst us. I also thank specially media groups for your valuable role you play in shaping narratives and fostering connections in communities. Thank you for your support and accompaniment during this event. Thank you, dear friends. My sincere gratitude to my colleagues and students. Today's event would not have been the same without the affinity and spirit that you have brought to the institution as we moved forward. May we continue to uphold the values instilled in us during our time here and make a positive impact on the world. Thank you everyone for your presence and support. Wishing you all bright and promising future for each one of us. Thank you all. What feels like the end is often the beginning. Now, I request you all to stand up for the college anthem followed by national anthem. நாமக்கல் பான்செக்கஸ் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 4வது ஆண்டு விழா நிறைவு பெறும் தருணம் இதோ. கல்லூரியின் தேசிய கீதம், அதனைத் தொடர்ந்து நாட்டுப்பண்.